வணக்கம் மக்களே, எல்லாரும் இருக்கீங்க. என்னதான் நம்ம வீட்டை பக்கத்துல நின்னு பார்த்து கட்டினாலும் கட்டி முடிச்ச வெறும் ஒரு சில ஆண்டுகள்லயே கட்டிடத்துல அங்கங்க விரிசல்களும், சுவர்கள்ல ஓதமும், ஸ்லாபுகள்ல நீர்க்கசிவு, கம்பிகள் துருப்பிடித்தல் மாதிரியான பல பழுதுகள் ஏற்படுறத நம்மளால பல கட்டிடங்கள்ல பார்க்க முடியும். இந்த மாதிரியான பிரச்சனைகளை தவிர்க்க தரமான சிமெண்ட், தரமான கம்பிகளை போட்டா மட்டும் பத்தாதுங்க. அதுக்குன்னு தகுந்த இடங்களுக்கு ஏற்ப தகுதியான யுக்தியை கையாளணும். அதுபடி பார்க்கும்பொழுது பரவலா கட்டிடங்களில் ஏற்படக்கூடிய 10 வித்தியாசமான பிரச்சனைகளுக்கான எளிமையான மற்றும் நிரந்தரமான தீர்வுகளை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ நீங்க புதுசா வீடு கட்டுறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல பழைய வீட்டை பழுது பார்க்கணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோவை வழங்குவது கட்டிடங்களில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வளிக்கும் பில்டிங் டாக்டர் நிறுவனம். இந்த நிறுவனத்துடைய 10 டிஃபரெண்டான ப்ராடக்ட்கள் எப்படியெல்லாம் நம்ம கட்டிடங்களில் ஏற்படக்கூடிய பல வித்தியாசமான பிரச்சனைகளை தீர்த்து வைக்க போகுதுன்னு ஒன்னொன்னா பார்த்துருவோம். லிஸ்ட்ல முதலாவது பில்டிங் டாக்டருடைய AQUA Seal நானோங்கிற ப்ராடக்ட். இது ஒரு வாட்டர் ப்ரூஃபிங் ப்ராடக்ட்டுங்க. குறிப்பா சிங்கிள் காம்போனன்ட் வாட்டர் ப்ரூஃபிங் ப்ராடக்ட்ங்கிறதுனால இது கூட வேற எந்த கெமிக்கலையும் கலக்காம டைரக்டா அப்படியே பயன்படுத்தலாம். இந்த ப்ராடக்ட் கண்ணுக்கே தெரியாத நானோ சைஸ் நுண்ணிய துளைகளுக்குள்ள நுழைஞ்சு காங்கிரீட்டுக்குள்ள முழுசா ஊடுருவி காங்கிரீட்டை சுத்தி ஒரு பாதுகாப்பு படலத்தை உருவாக்கி காங்கிரீட்டுக்குள்ளார எக்காரணத்தை கொண்டும் தண்ணி ஊடுருவாதபடி செயல்படுது. இதனால காங்கிரீட் ஸ்லாபுகள்ல உண்டாகிற லீக்கேஜ் பிரச்சனைகளும், சுவர்கள்ல உண்டாகிற ஓதம் மாதிரியான பிரச்சனைகளையும் நம்மளால தவிர்க்க முடியும். இரண்டாவது ப்ராடக்ட் பில்டிங் டாக்டர் AQUA Seal டேங்க் கோட். இந்த ப்ராடக்ட் சர்ஃபேஸ்க்கு மேல கோட்டிங் மாதிரி அப்ளை பண்ணி பயன்படுத்துற ஒரு வாட்டர் ப்ரூஃபிங் ப்ராடக்ட். டேங்க் கோட்டுங்கிற இந்த ப்ராடக்ட் தண்ணீர் தொட்டிகளுக்குன்னே பிரத்யேகமா, அதுவும் குடிநீருக்கு பயன்படுத்துற தொட்டிகளுக்குன்னே ஃபுட் கிரேட் தன்மை கொண்டது. இதை பயன்படுத்துறதுனால அந்த தொட்டிகள்ல உபயோகிக்கக்கூடிய நீர் எந்த ஒரு பாதிப்பும் அடையாதுன்னு சொல்றாங்க. இந்த கோட்டிங்கை கட்டி முடிச்ச புதிய அல்லது பழைய தண்ணீர் தொட்டிகள்ல அடிக்கிறதன் மூலம் அந்த டேங்க் லீக்கேஜ் ப்ரூஃபா இருக்கிறதோட பாசி பிடிக்காமலும் இருக்கும். மூணாவது ப்ராடக்ட் பில்டிங் டாக்டருடைய காங்கிரீட் பவர். இது ஒரு அட்மிக்சர் வகைங்க. இதை குறிப்பிட்ட சிறிய விகிதத்துல காங்கிரீட்ல சேர்க்கறதன் மூலம் காங்கிரீட்ல அதிகப்படியான தண்ணீர் கலக்கிறது தடுக்கப்பட்டு காங்கிரீட்டின் தரம் பாதுகாக்கப்படுது. நாலாவது பில்டிங் டாக்டர் CORROSHEILD ZR. இந்த ப்ராடக்ட்டை கட்டிடங்கள்ல எக்ஸ்போஸ்டா நீட்டப்பட்டிருக்கிற வெளிப்புற கம்பிகள்ல ஜஸ்ட் ஒரு கோட் அப்ளை பண்ணா போதும் அந்த கம்பியை துருப்பிடிக்கிற பிரச்சனையில இருந்து பாதுகாத்துக்க முடியும். அப்படியே ஒருவேளை அந்த கம்பிகள் ஆல்ரெடி துருப்பிடிச்சிருந்தா ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அஞ்சாவது ப்ராடக்டான CORROSHEILD RRங்கிற இந்த ப்ராடக்ட்டை துருப்பிடிச்ச கம்பிகள் அப்ளை பண்ணி கம்பியில படிஞ்சிருக்கிற துருவை நல்லா கிளீன் பண்ணிட்டு பின் முன்ன பார்த்த CORROSHEILD ZR அப்ளை பண்ணிக்க வேண்டியதுதான். ஆறாவது CORROSHEILD CRங்கிற இந்த ப்ராடக்ட். இதுவும் ஒரு வகை அட்மிக்சர் டைப் ப்ராடக்ட்டுங்க. அதாவது காங்கிரீட் கலவையில இணைச்சு பயன்படுத்தக்கூடியது. இந்த ப்ராடக்ட்டை காங்கிரீட்ல கலக்கிறதுனால காங்கிரீட்டுக்குள்ளார புதைஞ்சிருக்கிற கம்பிகளை காற்று, ஈரம், உப்பு போன்ற அரிமானம் ஏற்படுத்துற அயனிகள்ட்ட இருந்து பாதுகாக்கிறதா கூறப்படுது. இதுக்கு எடுத்துக்காட்டா தண்ணீர் நிரப்பப்பட்ட 2 கண்ணாடி பாட்டில்கள்ல 2 துண்டு கம்பிகளை போட்டுட்டு ஒரு பாட்டில மட்டும் சிறிய அளவுல இந்த CORROSHEILD CRங்கிற கெமிக்கலை ஊத்தி விட்டுட்டு அந்த பாட்டில டைட்டா மூடிட்டு பின் 30 நாள் கழிச்சு பாட்டில பார்க்கும்போது வெறும் தண்ணியில போடப்பட்ட கம்பி ஃபுல்லா துருஏறி போயிருக்கு. இந்த CORROSHEILD CRங்கிற கெமிக்கல் கலந்த பாட்டில்ல உள்ள கம்பி கொஞ்சம் கூட துருப்பிடிக்காம இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதே மாதிரி தான் இந்த ப்ராடக்ட் காங்கிரீட் குள்ளாரும் செயல்பட்டு கம்பியை துருப்பிடிக்காம பாதுகாக்குது. ஏழாவது ப்ராடக்ட் பில்டிங் டாக்டர் ஆங்கர் கிரவுட். பழைய கட்டிடங்களை எக்ஸ்டெண்ட் பண்றதன் காரணமா ஆல்ரெடி கம்பியை வளர்த்து விடாத பட்சம் புதிய கம்பிகளை காங்கிரீட்ல புகுத்துறதுக்காக காங்கிரீட்ல துளைகளை போட்டு ட்ரில் பண்ணி அதுல கம்பியை புகுத்தி பின் கம்பியை சுத்தி உள்ள மெல்லிசான கேப் அடைக்கிறதுக்கு சாதாரண சிமெண்ட் கலவையை பயன்படுத்தாம இந்த ஆங்கர் கிரவுட்டை பயன்படுத்துறதன் மூலம் அந்த பழைய காங்கிரீட்டுக்கும் கம்பிகளுக்குமான பிடிமானத்தை அதிகரிச்சு கம்பியை சுத்தி உள்ள சின்ன சின்ன நுண்ணிய இடைவெளிகள் கூட இந்த ஆங்கர் கிரவுட்டை பயன்படுத்துறதன் மூலம் முழுமையாக அடைக்கப்படும். எட்டாவது ப்ராடக்ட் பில்டிங் டாக்டர் காங்கிரீட் பாண்ட். கட்டி முடிச்ச பழைய கட்டிடங்களை ஒட்டி ஏதும் ஒரு ஸ்ட்ரக்சரை இணைக்கிறதா இருந்தா, உதாரணத்துக்கு சன்ஷேட், படிக்கட்டுகள், ஸ்லாபுகள்னு பழைய காங்கிரீட்டோட புது காங்கிரீட் இணையிற அந்த ஒரு பகுதியில ஃபியூச்சர்ல கிராக், லீக்கேஜ்னு ஃபார்ம் ஆகாம இருக்கவும் நல்ல பிடிமானத்துக்காகவும் இந்த காங்கிரீட் பாண்டுங்கிற ப்ராடக்ட்டை பழைய காங்கிரீட் சர்ஃபேஸை நல்லா சுரண்டி எடுத்து சுத்தம் பண்ண பிறகு அப்ளை பண்ணி பின் புது ஸ்ட்ரக்சருக்கான காங்கிரீட்டை போட்டுக்கிறதன் மூலம் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒன்பதாவது ப்ராடக்ட் பில்டிங் டாக்டர் டைல் ஜாயிண்ட் சீலர் பிளஸ். வழக்கமா டைல் ஃப்ளோரிங் போடும்போது டைல்களை பொறுத்தனதும் 2 டைல்ஸ்களுக்கு இடையில உள்ள கேப் அடைக்க சிமெண்ட் அல்லது ஒயிட் சிமெண்ட் கூட சில கலரிங் ஏஜென்ட்டை சேர்த்து அந்தந்த டைல்ஸ்களுக்கு இடையில உள்ள கேப்புகளை அடைப்பாங்க. பட் நாளடைவில் இதன் ஸ்ட்ரிங்கேஜ்ங்கிற சுருங்கும் தன்மையால் பல ஆண்டுகள் நீடிச்சு உழைக்காம ஜாயிண்ட்டுகள் வீக் ஆகி டைல்ஸ்கள் பேர்ந்து வர்றதும் கேப் ஃபார்ம் ஆகிறதும் பல வீடுகளில் பார்க்க முடியும். இந்த பிரச்சனைகளுக்கான முடிவா பில்டிங் டாக்டர் டைல் ஜாயிண்ட் சீலர் பிளஸ் செயல்படுது. இதை ஜஸ்ட் அந்தந்த கேப்புகள்ல வழக்கமான கலவையை பூசுறது போல பூசிட்டு வெறும் 24 மணி நேரம் கழிச்சு அந்த தரையை நம்மளால பயன்படுத்திக்க முடியும். 10வது முக்கியமான ஒரு ப்ராடக்ட் தான் இந்த பில்டிங் டாக்டர் ஆல்ரவுண்டர். இதன் பெயருக்கு ஏத்த மாதிரி இது ஒரு ஆல்ரவுண்டர் மெட்டீரியலுங்க. வெவ்வேறு மாதிரியான 5 விஷயங்களுக்கு இதை நம்மளால பயன்படுத்திக்க முடியும். இதை ரெகுலரான வாட்டர் ப்ரூஃபிங்காகவும் பயன்படுத்திக்கலாம், இல்ல பாண்டிங்
ஏஜென்ட்டா 2 சர்ஃபேஸை இணைக்கிற இடங்கள்லையும் பயன்படுத்திக்கலாம். பாசிவேட்டர் முறையில் கம்பி துருப்பிடிக்காம இருக்கவும் பயன்படுத்திக்கலாம். அது போல ஸ்கிரீடு மற்றும் ரிப்பேர் மார்ட்டராகவும் இந்த ஆல்ரவுண்டர் ப்ராடக்ட்டை நம்மளால பயன்படுத்திக்க முடியும். நம்ம இதுவரைக்கும் பார்த்த எல்லா ப்ராடக்ட்ஸ்களையும் எப்படி பயன்படுத்தணும், எவ்வளவு விகிதத்தில் கலக்கணும் மாதிரியான மொத்த விவரங்களையும் அந்தந்த ப்ராடக்ட் பின்னாடி இருக்கிற QR கோடை ஸ்கேன் பண்ணா போதும் உங்களுக்கு தேவையான கம்ப்ளீட் டீட்டெயிலையும் வீடியோவாவே பார்த்துக்க முடியும். இந்த பில்டிங் டாக்டர் நிறுவனத்தில் நம்ம பார்த்த சில ப்ராடக்ட்ஸ்களை போலவே 50க்கும் மேலான வகை ப்ராடக்ட்ஸ்களை தமிழ்நாடு முழுக்க சப்ளை பண்றது மட்டும் இல்லாம தேவைப்பட்ட டைரக்ட் சர்வீஸும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் 15 இடங்கள்ல இவங்களுடைய அவுட்லெட் இயங்கிட்டு இருக்கு. மேற்படி தொழில் வாய்ப்பா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க அவங்க ஊர்களில் பில்டிங் டாக்டருடைய ஒரு அவுட்லெட்டா செயல்பட பிரான்சஸ்க்கான வாய்ப்புகள் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆக பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க இவங்களை ஒரு வாட்டி அப்ரோச் பண்ணி பாருங்க. இவங்களுடைய கான்டாக்ட் டீடைல்ஸ், வெப்சைட் மற்றும் சேனலுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோவில் உங்களை மீட் பண்றேன். நான் சிவில் இன்ஜினியர் கிஷோர். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.